உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழே இருக்கிற லிங்க் கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க. Hi, my name is Sandhya. I work for Helo. Top News Tamil channel subscribe pannunga and also Madura TV. Bell icon press pannunga and subscribe pannunga. Hi, all Sunita. Innikku indha Samayal channel la irundhu. Top News Tamil viewers ellathukku oru periya hi. Na Sunita innikku indha Samayal channel la irundhu. So avangala eppum pola super ah support pannite irunga. Unga ellarkum advance Christmas wishes and happy new year. Bye. South India actually. So this is a milestone for us, a history for us, and thank you again for being a part of this history. Before we begin any further, let me welcome our special guest. Namma konja per special guest irukanga, avanga welcome pannidalam. So put your hands together and welcome Mr. Carl, CEO of Rockspace India. Can I hear some noise? Thank you, Mr. Carl. Mr. Jason, CEO of Mizu India. Thank you so much. Mr. Fisher, CEO of Coolpad India. Thank you so much. And we have Mr. Lee Minafil, Manager of Cinema India Private Limited. Thank you so much for coming. And we have Ms. Crystal. Thank you so much. We also have Mr. Gary, Business Development Manager from WPS. Mr. Shakti Vail, Assistant Professor, MGR Government Film and Television Institute. Welcome, Mr. Shakti Vail. Oh, okay. Welcome. We also have Dr. T. Jayashakti Vail, Assistant Professor, University of Madras. Thank you so much for coming. So, from the Hello team, Chennai, to give us few glimpses about the event, the stage is all yours. Vanakkam, good morning. Good morning, ladies and gentlemen. Welcome to join Namma Chennai. Hello Chennai, Creators Club launch event. What's wrong? Yeah, we know each other before. Say hello, hi. Yeah. The most sincere friendship comes from the continuous self-introduction. I'm your old friend, Vito, from Great Hello Team. Yeah. And actually, most of the creators here today, we know each other before, right? Vijay, Godish, like that, and even the small kid, we know each other before. Yeah. So why? Because we have many content creation issues discussion online, even offline. And welcome again. It's my great honor to know you guys, to know you are very full of creation passion. Yeah, nice to meet you guys again. And as we know that Helo is growing one of the biggest social media platform in India. We launched Helo last year, June. And 1 year later, this year, June, our MAU, monthly active user, already passed 50 million. So it's rapidly increasing, it's booming. So that means your choice to join Helo is absolutely wise and right. Yeah, congratulations for yourself. So, channel celebrate paathra pinga. So, Kichdi appindra or channel. It's an entertainment and personality driven channel run pannittu irukom. Very small team we are. Helo la recent ah join pannom. We are about YouTube la or 5.75 lakh subscribers and Cinema Kichdi innoru channel that's about 90k subscribers. So, Helo app oru vishayam undrana and the social media platform, any platform vandu correct ah the creators honor pandradhula I appreciate Helo. We probably YouTube kuda sariyada idoriga pannala. Just like the Gamma meet la vandu very rare YouTube la oru meet nadanduchu early once nadakkum but within or 4 months kulliye innoru meet vachu they want to really push hard
எல்லா ஏரியாவுக்கும் போய் ரீச் ஆகணும் அப்படின்றது அவங்களோட விஷன் அண்ட் ஸ்ட்ராட்டஜி வந்து பெருசாக இருக்குது அப்படின்றதுல ரியலி அப்ரிஷியேட் ஹலோ அண்ட் ஐ திங்க் ஐ நோ வெரி ஸ்மால் டீம் தான் நினைக்கிறேன். அதில் ரெண்டு பேருக்கு தமிழ் தெரியாது, ரெண்டு பேருக்கு தான் தமிழ் தெரியும் அப்படின்னு. அடுத்த ஒரு விஷயம் அண்ட் அதில் நம்ம டீமே வந்து கௌதீஷ் அண்ட் மதுரையிலேருந்து விஜயன் அவங்களாம் வந்து ரொம்ப ரொம்ப ஈகராக அதில் வந்து இருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் இன்னும் ஹலோவில் மானிட்டைசேஷன் எனேபிள் ஆகலை, நிறைய பேர் புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களும் அதே தான் இப்போ எஃபா மானிட்டைசேஷன் எனேபிள் ஆகும். ப்ராபப்ளி சார் சொன்ன மாதிரி தான் எந்த பிளாட்ஃபார்மையுமே வந்து நம்ம மானிட்டைசேஷன் அதில் வர ஆட்சன்ஸை வச்சே காலத்தை ஓட்டணும் வண்டி ஓட்டணும் அப்படிலாம் நினைக்கவே கூட. யூ நீட் டு கிரியேட் யூர் ஓன் அவென்யூஸ் அண்ட் பிளாட்ஃபார்ம்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் இ காமர்ஸ் மேக் சம் கோர்ஸ் என்னென்னவோ நிறையா இருக்குது. ஸோ அது எல்லாமே ஐ திங்க் ஹலோவில் நான் கொஞ்சம் லேசி ஹலோவில் ஸோ எங்களுக்கு வந்து ட்ராவல் கண்டென்ட் குக்கிங் நியூஸ் எல்லாமே எல்லா கேட்டகரியிலும் சேனல்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஹலோ பிளாட்ஃபார்ம் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்பாங்க, அவங்களோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸே நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த க்ரியேட்டர் கிளப் லான்ச் பண்ணது வந்து திருச்சியில் தான் ஃபஸ்ட்டு க்ரியேட்டர் கிளப் லான்ச் பண்ணாங்க, அடுத்தது கோயம்புத்தூரில் லான்ச் பண்ணியிருக்காங்க, இப்போ தேர்டாக சென்னையில் லான்ச் பண்ணுறாங்க. சென்னையில் இப்போ ஒரு கிளப் தான் லான்ச் பண்ணுறாங்க, இன்னும் மூணு நாலு கிளப் லான்ச் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதான் கேட்டகரி வைஸ் கிளப் லான்ச் பண்ணுறாங்க சென்னையில் ஸ்பெஷலாக. இப்போ இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்க கிளப் வந்து சென்னை கண்டென்ட் ஒரிஜினல் கண்டென்ட், சென்னை பேஸ்ட் கண்டென்ட்டுக்காக, ரீஜினல் லாங்குவேஜை ரீஜினல் கண்டென்ட்டுக்காக, அதாவது சென்னை பேஸ்டாக போடுவீங்க இல்லை, இங்கே இருக்க கடைகள் இங்கே இருக்க ரெஸ்டாரண்ட்ஸ் அந்த மாதிரி கண்டென்ட்டுக்காக இருக்கக்கூடிய ஒன்று. ஸோ இந்த கிரியேட்டர் கிளப் வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம், ஒரு பிளாட்ஃபார்ம் நமக்கு கொடுக்கறது அப்படின்றது. ஸோ எல்லாருமே வந்து நம்ம டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் ஒவ்வொன்றுக்கும் ஃபேஸ்புக் யூடியூப் இதை தாண்டி நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து மானிட்டைசேஷன் அது இது நிறைய இருக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம், இது பண்ணிகிட்டு இருப்போம். பட் நமக்கு எதாவது சப்போர்ட் வேணும் அப்படின்னா ஒன்று இமெயில் பண்ணி வாங்கணும், இல்லைன்னா வந்து சாட் சப்போர்ட் அந்த மாதிரி சில பிளாட்ஃபார்மில் இருக்குது. ஸோ ஒன் டு ஒன் சப்போர்ட் கொடுக்குறதுன்றது வந்து ரொம்ப நல்ல விஷயம், அது வந்து ஹலோ பண்ணுறாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து ஒரு பிடி மேனேஜர்கிட்ட நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணால் கூட ரிப்ளை பண்ணுறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. அது இல்லை உங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் அப்படி இருக்குது அப்படின்னா சென்னையில் சந்தியா ராஜீவ் அமண்டாக்கா அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க ஸோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. இதை தாண்டி கிளப் பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட், செக்ரட்டரி, சிட்டி பிராண்ட் அம்பாசிடர் அப்படின்னு உங்களுக்கு அவங்கக்கிட்ட போக பிடிக்கல அப்படின்னா எங்கள் மூலிமா கிரியேட்டர்ஸ் மூலிமா நம்ம போய்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்கள் மூலிமா கூட நீங்கள் வந்து சப்போர்ட் வாங்கிக்கலாம். ஸோ திருச்சியில் வந்து இந்த கிளப் வந்து ஏற்கனவே லான்ச் ஆயிருச்சு. ஸோ எங்கள் ஆஃபீஸில் தான் அந்த திருச்சி கிரியேட்டர்ஸ் கிளப் இயங்கிக்கிட்டு இருக்கு, இது தான் அது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்காங்க, இன்னும் ஆப்ரேஷன்ஸ் ஆரம்பிக்கல. ஸோ நிறைய கிரியேட்டர்ஸ் இப்போவே வந்து அங்கே டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணிக்கிறாங்க. ஸோ கிரியேட்டரை ஒவ்வொரு கிரியேட்டர்ஸ் நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை தாண்டி வந்து நம்ம ஏற்கனவே நிறைய பேர் சொன்ன மாதிரி ஏதாவது ஒருத்தர் ஒருத்தர் கனெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா ஒரு ஈவெண்ட்ஸ் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியுது. இர்ஃபான் வியூ கூட சொன்னாங்க நிறைய பேர் வந்து ஈவெண்ட் பிஸியாக இருக்காரு, ஸோ ஈவெண்ட் நடந்தால் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியுது அப்படின்றது. ஸோ இந்த கிரியேட்டர் கிளப் வந்து மந்த்லி மீட்டப்ஸ் அது நிறைய நடக்க போகுது. ஸோ அதில் வந்து நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் கனெக்ட் பண்ணிட்டு பிராண்ட் கொலாபரேஷன் இல்லை உங்களுக்கு தேவையான டவுட்ஸ் அந்த மாதிரினா கூட நீங்கள் எதுவும் கிளாரிஃபை பண்ணிக்கலாம்.
ஸோ இதை விட முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த மானிட்டைசேஷன் வந்து பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இல்லாமல் இந்த கிளப் மூலிமா உங்கள் மானிட்டைசேஷனை நீங்களே டிசைட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ திருச்சியில் வந்து நாங்கள் வர மண்டே வந்து திருச்சியில் இருக்க ஒரு ஹோட்டலுக்கு வந்து சைனீஸ் ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்குது ரம்யாஸ்னு ஒரு ஹோட்டலில். ஸோ அதுக்கு வந்து எங்கள் திருச்சி கிரியேட்டர் கிளப்பில் வந்து 52 பேர் இருக்காங்க மொத்தம் இப்போதைக்கு. ஸோ இன்னும் நிறைய பேர் ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த 52 பேர்லேருந்து ஒரு 5-8 பேர் வந்து செலக்ட் பண்ணி அந்த ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போக போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் பண்ணுறதுனால மானிட்டைசேஷன் அதாவது அவங்கள்ட்ட பேமெண்ட் வாங்காமல் தான் நாங்கள் பண்ணுறோம். ஸோ ஃபியூச்சரில் வந்து இதுக்கு ஒரு அவுட்கம்மை காட்டிட்டு நம்ம ஃபியூச்சரில் வந்து வேறு ஏதாவது ரெஸ்டாரண்ட்டை பேசுகிறோம் அப்படின்னா ஒரு 10 பேர் போகிறோம் அப்படின்னா ஒரு 10,000-20,000 வாங்கிட்டு அந்த 10 பேர் போகிற 10 பேர் வந்து நம்ம அந்த அமௌண்ட்டை பிரித்து எடுத்துக்கலாம். அது வந்து கிளப் பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட் அவங்க மூலியமாக வரும். ஸோ இது இதுக்காக நீங்கள் வந்து நம்ம வந்து கிளப் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம வருங்கால யூடியூபர்ஸ்லாம் நம்ம வந்து ஈஸியாக அந்த கிளப் மூலியமாக சப்போர்ட் பண்ணலாம். ஸோ இப்போ 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்க சேனல் இருக்காரங்களும் அந்த கிளப்ல இருப்பாங்க, 1,000 சப்ஸ்கிரைபர் இருக்கவங்களும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாமும் நம்ம முடிஞ்சா நம்மளால முடிஞ்சாதான் கண்டிப்பாக நீங்கள் பண்ணி ஆகணுன்ற கம்பல்ஷன்லாம் இல்லை. ஸோ முடிஞ்சால் அந்த சப்போர்ட்லாம் நம்ம கொடுத்து இன்னும் வர யூடியூபர்ஸையும் நம்ம டிஜிட்டல் வேர்ல்டாக நம்ம இன்னும் வளர்க்கறது தான் நம்மளுக்கு ஏற்கனவே நான் பேசினப்ப சொல்லியிருந்தேன். ஸோ இந்த கிளப்ல வந்து நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் கனெக்ட் ஆகி இருக்க போறீங்க. இந்த கிளப் மெம்பர்ஸுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்க போகுது. அந்த பெனிஃபிட்ஸ் என்னென்ன, அதுக்கு ஒரு அசஸ்மெண்ட் ஸ்கோரிங் மாதிரிலாம் இருக்க போகுது. நீங்கள் போஸ்ட் பண்ணுற கண்டென்ட்டு உங்களோட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் அதெல்லாம் வச்சு ஒரு ஸ்கோரிங் மாதிரி இருக்க போகுது. ஸோ அதெல்லாம் வச்சு அந்த கிளப்பில் என்னென்ன நடக்க போகுது, இந்த கிளப் வந்து முற்றிலும் இலவசமாக நடக்கக்கூடிய கிளப், யாருமே இந்த வந்து எந்த வகையான ஒரு மானிட்டிஸ் அதாவது நீங்களும் காசு கொடுக்க தேவையில்ல, நாங்களும் இந்த காசு இந்த கிளப் மூலியமாக உங்கள்கிட்ட வாங்கவும் மாட்டோம், நாங்களும் எதுவும் கொடுக்கவும் மாட்டோம். ஸோ அந்த மாதிரி தான் நடக்க போகுது. ஸோ நீங்கள் வந்து ஆஃப்லைனாக நீங்கள் ஏதாவது மீட் அப் பண்ணி அந்த மாதிரி இது பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து இந்த ஈட்ஸா பீஸா அப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு திருச்சி சென்னை கிரியேட்டர் கிளப் சார்பாக 5 பேர் 10 பேர் போயிட்டு நாங்கள் எங்களுக்கு ஒரு 10,000 கொடுங்க, உங்களுக்கு ஃப்ரீ டின்னரோ லஞ்சோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்களே உருவாக்கிக்கோங்க. ஸோ சென்னை கிரியேட்டர்ஸ் கிளப்பை பற்றி சில ஸ்லைட்ஸ் ஸோ சென்னை கிரியேட்டர்ஸ் கிளப்போட ஸ்லோகன் வந்து என்னன்னா எக்ஸ்பிரஸ் இன் யூ ஓன் வே. உங்களுக்கு தெரிஞ்ச இதை வந்து உங்க மூலியமாவே அதாவது ஓன் வே, அதை எப்படி எனக்கு தமிழ்ல சொல்றதுன்னு தெரியல, உங்களோட ஒரிஜினாலிட்டிலேயே நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. இதோட பொசிஷன் வந்து ஒரு சிட்டி சர்வீஸ் ஹப்பா இயங்க போகுது. இது ஒரு பிராண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு மொபைல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சர்வீஸ் சென்டர் இருக்கும். ஆனால் கிரியேட்டர்ஸ் ஆகி நம்மளுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து ஆன்லைன் சப்போர்ட் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆஃப்லைன் சப்போர்ட்டை கொடுக்கறதுக்கு தான் இந்த வந்து இந்த கிரியேட்டர்ஸ் கிளப் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதோட பர்பஸ் என்ன அப்படின்னா வந்து ஹை குவாலிட்டி கிரியேட்டர்ஸ் அதாவது சென்னையில் இருக்க ஹை குவாலிட்டி கிரியேட்டர்ஸ், சென்னை சம்மந்தப்பட்ட கிரியேட்டர்ஸ், சென்னை சம்மந்தப்பட்ட கண்டென்ட் போடுற கிரியேட்டர்ஸை மட்டும்தான் இந்த கிளப்பில் இருக்கப்படாங்க. இதுக்கப்புறம் ஆரம்பிக்கப்பட போகிற கிளப் வந்து ட்ராவலுக்கு தனியாக ஃபுட்டுக்கு தனியாக அந்த மாதிரி இருக்க போகுது. ஸோ இது வந்து சென்னை பேஸ்ட் கிளப்பு. சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் 1 சேவை மையத்தை அணுகவும். ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன். ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க, உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம கீழே இருக்க